எமது தொலைக்காட்சி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எமது உளங்கனிந்த வணக்கம். இன்றைக்கு எமது தொலைக்காட்சி நிலையம் வழங்கும் திருமுறை இசை பாடல் போட்டி என்னும் நிகழ்ச்சியை காண்கிறீர்கள். அண்மையில் சிவனடியார் திருக்கூட்டம் ஃபெனிக்ஸ் ஊரில் உள்ள இந்திரகாந்தி இந்திய பண்பாட்டு மையத்து அரங்கில் திருமுறை இசை பாடல் போட்டி நடத்தியது. போன திங்கட்கிழமை அன்றைக்கு இரண்டாவது பகுதியை கண்டீர்கள். இன்றைக்கு கடைசி பகுதியை காண்பீர்கள். வருவாயே அன்பு வித்தனக்குள் வளர் செந்தமிழ் வருத்தியுன்னே அன்போடு துதிக்க மனம் அருள்வாயே. அன்பு வித்தனக்குள் வளர் செந்தமிழ் வருத்தியுன்னே அன்போடு துதிக்க மனம் அருள்வாயே. தங்கிய தவத்துணர்வு தண்டடிமை முத்தி பெற சந்திர வேலைக்கு வழி அருள்வாயே. தங்கிய தவத்துணர்வு தண்டடிமை முத்தி பெற சந்திர வேலைக்கு வழி அருள்வாயே. தண்டிகை கணப்பவுசு என் திசை மடிக்கவலர் சம்பிரமவி தட்டுதனி அருள்வாயே. தண்டிகை கணபவுசு என் திசை மடிக்கவலர் சம்பிரமவி தட்டுதனி அருள்வாயே. சம்பிரமவி தட்டுதனி அருள்வாயே. மங்கைய சுகத்தே வேக இங்கிதமே நுத்ரமணம் முன்றனி நினைத்தமைய அருள்வாயே. மங்கைய சுகத்தே வேக இங்கிதமே நுத்ரமணம் முன்றனி நினைத்தமைய அருள்வாயே. மண்டலிகர பகலும் வண்ட சுமரச்சே போரே பண்டனைய புத்தியினை அருள்வாயே. மண்டலிகர பகலும் வண்ட சுமரச்சே போரே பண்டனைய புத்தியினை அருள்வாயே. கொங்கில் உயிர் பெற்று வளர் தென்கரையில் அப்பரருள் கொன்று உடலுற்ற பொருள் அருள்வாயே. கொங்கில் உயிர் பெற்று வளர் தென்கரையில் அப்பரருள் கொன்று உடலுற்ற பொருள் அருள்வாயே. குஞ்சர முகத்திலேய கண்டனின வெற்றி பெரு கொங்கணகிரிக்குள் வளர் பெருமாளே. குஞ்சர முகத்திலேய கண்டனின வெற்றி பெரு கொங்கணகிரிக்குள் வளர் பெருமாளே. தங்கிய தவத்துணர்வு தண்டடிமை முத்தி பெற சந்திர வேலைக்கு வழி அருள்வாயே. தண்டிகை கணப்பவுசு என் திசை மடிக்கவலர் சம்பிரமவி தட்டுதனி அருள்வாயே. கொங்கணகிரிக்கு வளர் பெருமாளே. முருகா கொங்கணகிரிக்கு வளர் பெருமாளே. முருகா கொங்கணகிரிக்கு வளர் பெருமாளே. பிரகாச கலை மேகுஞான
Bye.
அதலஷேடனாராட அகிலமீருமீதாட அதலஷேடனாராட அகிலமீருமீதாட அபின காளிதானாட அவளோடல் அதிர வீசி வாடாடும் விடையிலேறு வாராட அதிர வீசி வாடாடும் விடையிலேறு வாராட அதுக்கு பூத வேதாளும் அவையாட மதுரவாணி தானாட மலரில் வேதனாடாட மதுரவாணி தானாட மலரில் வேதனாடாட மருகுவானுளோராட மதியாட வனசமாமியாராட நிதிய மாமனாராட வனசமாமியாராட நிதிய மாமனாராட மயிலுமாடி நீயாடி மயிலுமாடி நீயாடி வரவேண்டும் கதை விடாத தோல்விமன் எதிர்கொள்வாளியார் நீடு கதை விடாத தோல்விமன் எதிர்கொள்வாளியார் நீடு கருடலார்கள் மாசேனை பொடியார கதை விடாத தோல்விமன் எதிர்கொள்வாளியார் நீடு கருதலார்கள் மாசேனை பொடியார